ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு தேவையான சில டால்ஸ் தான் வாங்கியிருக்கேன். பார்பி டால்ஸு அண்ட் கென் டால்ஸும் தான். அதுதான் இன்றைக்கி காட்ட போகிறேன். இந்த டால்ஸ் எல்லாமே நான் பேராக தான் வாங்கியிருக்கேன். பார்பியும் கென்னும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி டால்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த 2 டாலும் சேர்த்து 450 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். இந்த கென் டால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதோட ஷோல்டர் மட்டும் தான் நம்ம ஃபோல்டு பண்ண முடியும், கையெல்லாம் மடக்க முடியாது. அதே போல் பார்த்திங்கன்னா அதோட கழுத்தையும் திருப்ப முடியுது, தலையெல்லாம் திரும்புது. கென்னோட ஷூ பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நம்ம பாட்டா ஷூலாம் இருக்கும்ல, அதை மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஷூவை எடுத்துகிட்டு திரும்ப எப்போ வேணாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த கென்னோட இடுப்பு மட்டும்தான் ஃபோல்ட் ஆகுது, அதனோட கால்லாம் ஃபோல்ட் ஆகாது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கென்னுக்கு ஜோடியாக ஒரு பார்பி கொடுத்துருக்காங்க. இந்த பார்பியோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்குது. இந்த பார்பியோட ஹேர் பார்த்திங்கன்னா லென்த்தாக இருக்கிறதுனால அழகாக நம்ம ஜடை பண்ணி போடலாம். இந்த பார்பியோட ஹேண்ட் பார்த்திங்கன்னா ஃபோல்டபுள் ஹேண்டு தான். அதோட ஷோல்டர் கூட ஃபோல்டபுள் தான், நம்ம எந்த பக்கம் வேணாலும் அதை டர்ன் பண்ணிக்கலாம். குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு இந்த பார்பி ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பார்பியோட லெக்கு வந்து ஃபோல்டபுள் கிடையாது, அதனுடைய இடுப்பு மட்டும் தான் நம்ம ஃபோல்டு பண்ண முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பார்பியோட காலில் ஒரு அழகான செப்பல் இருக்குது. ஹீல் செப்பல் தான், ஸ்டைலிஷாக இருக்குது பார்க்கறதுக்கே. இது வேணும்னா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லைனா எடுத்துடலாம். செப்பலில் பார்த்திங்கன்னா குட்டியாக ஹீல்ஸ்லாம் வச்சுருக்கு, பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டாலை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுவும் பார்க்கறதுக்கு சேமாக அதே மாதிரியே தான் இருக்குது, ஆனால் ட்ரெஸ் மட்டும் கலர்ஸ் வேறு, டிசைன் வேறு. இந்த பார்பியோட ஹேர் பார்த்திங்கன்னா ஏற்கனவே பார்த்தோம்ல அதே மாதிரி தான் இருக்குது, சேம் தான். கொஞ்சம் கலர் வந்து டிஃபர் ஆகும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பார்பியும் ஃபோல்டபுள் பார்பி தான், சேமாக அதே மாதிரியே தான் இருக்கும். ஃபேஸ் கூட அப்படியே தான் இருக்கும், ஆனால் இந்த ட்ரெஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த கென் டால் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தோம்ல முன்னாடி அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட ஷர்ட் பேண்ட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். கென்னோட ஷோல்டர் பார்த்திங்கன்னா நம்ம ஃபோல்ட் பண்ணலாம், அதனோட இடுப்பு பகுதியை நம்ம வந்து லைட்டாக பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதோட காலை பார்த்திங்கன்னா நம்மளால ஃபோல்ட் பண்ண முடியாது. அதேமாதிரி ஹெட்டை பார்த்திங்கன்னா எந்த பக்கம் வேணாலும் நம்ம திருப்புற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேர் பார்த்திங்கன்னா இந்த பார்பி வந்து பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்குது, அழகாக க்யூட்டாக இருக்குது. அதோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்து ஹேரோட கலர் சேஞ்ச் ஆகும், மற்றபடி டால்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த பார்பிஸ்லாம் நான் எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நம்ம சேனலுக்காக தான் வாங்கியிருக்கேன். நம்ம சேனலில் இனிமேல் இந்த பார்பிஸையும் கென்னையும் வச்சு தான் நான் ஷோ பண்ண போகிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸும் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ கீப் வாட்சிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நீங்கள் எப்போதும் போல் உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.